அனைவரையும் டிஎன்பிஎஸ்சி ஏஸ் தி கிரேட் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஆண்பால் பெண்பால் பெயர்களை பார்த்துருந்தோம். ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இளமை பெயர்கள். ஓகேங்களாங்க? பறவைகள் விலங்குகளோட இளமை பெயர்களை ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். டிஎன்பிஎஸ்சியில் ரொம்ப முக்கியமாக கேட்கக்கூடிய டாப்பிக்கில் இதுவும் ஒன்று. ஓகேங்களாங்க? ஸோ நம்ம எப்போதுமே அவுட் சோர்ஸ் புக்கில் உள்ளதை தான் அதிகமாக கொடுத்துருக்குறோம். ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இளமை பெயர்கள்ல ஃபர்ஸ்ட் பறவைகள் ஊர்வனக்கு பார்ப்பு பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களாங்க? பறவைகள் ஊர்வனக்கு இளமை பெயர் பார்ப்பு பிள்ளை. அதே மாதிரி பறவைகள், நண்டு, மீன், தேல் இதுக்கு எல்லாத்துக்குமே குஞ்சு அப்படிங்கிறது இளமை பெயருங்க. ஓகேங்களாங்க? அதே மாதிரி மக்களுக்கு மகவு, குளவி, பிள்ளை, சேய், குழந்தை, பாப்பா இது எல்லாமே மக்களுக்கான இளமை பெயர்கள். ஓகேங்களாங்க? ஸோ பயிர்கள் செடிகளுக்கு நாற்று அப்படிங்கிறது இளமை பெயர். மரங்களுக்கு கன்று அப்படிங்கிறது இளமை பெயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களாங்க? நெக்ஸ்ட் வாங்க நம்ம விலங்குகளின் இளமை பெயர்களை பார்க்கலாம். ஓகேங்களாங்க? அணிலுக்கு குஞ்சி, குட்டி, பரல், பிள்ளை. ஓகேங்களா? நம்ம ஸ்கூல் புக்கில் பிள்ளை மட்டும்தான் சொல்லியிருப்பாங்க. இந்த குஞ்சி, குட்டி, பரல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களாங்க? அணிலுக்கு குஞ்சு, குட்டி, பரல், பிள்ளை அப்படிங்கிறது இளமை பெயர்கள். அதே மாதிரி அலங்குக்கு மரி அப்படிங்கிறது இளமை பெயர். பசுக்கு குளவி, கன்று அப்படிங்கிறது இளமை பெயருங்க. ஆனா பசு, பசுக்கு குளவி, கன்று அப்படிங்கிறதும் இளமை பெயர். அதே மாதிரி ஆடுக்கு மரி, குட்டி அப்படிங்கிறது இளமை பெயருங்க. ஆடுக்கு எதெல்லாம் இளமை பெயர் பார்த்தீங்கன்னா மரி, குட்டி. அதே மாதிரி ஆமைக்கு பார்ப்பு பிள்ளை அப்படிங்கிறது இளமை பெயருங்க. ஆமைக்கு பார்ப்பு பிள்ளை. ஓகேங்களா? ஆமை பார், ஆமை பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆளிக்கு அணங்கு அப்படிங்கிறது இளமை பெயருங்க. ஆளிக்கு அணங்கு அப்படிங்கிறது இளமை பெயர். உடும்பு 2025 குரூப் 4ல இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களாங்க? உடும்போட இளமை பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. பார்ப்பு பிள்ளை குட்டி. ஓகேங்களாங்க? பார்ப்பு பிள்ளை குட்டி அப்படிங்கிறது உடும்போட இளமை பெயர். உலைனா மான் அப்படின்னு தெரியும். மானோட இளமை பெயர் மரி, குட்டி. ஓகேங்களாங்க? மானோட இளமை பெயர் மரி, குட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஊகம்னா ஒரு வகை குரங்குங்க. அதுக்கு இளமை பெயர் குளவி, குட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஊகத்துக்கு குளவி, குட்டி அப்படிங்கிறது இளமை பெயர் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி எருமைக்கு கன்று, குளவி அப்படிங்கிறது இளமை பெயருங்க. எருமைக்கு கன்று, குளவி அப்படிங்கிறதும் இளமை பெயர். அதே மாதிரி எலிக்கு எலிக்குட்டி, எலி குஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களாங்க? எலிக்கு எலிக்குட்டி, எலி குஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒட்டகம் கன்று. ஒட்டகத்தோட இளமை பெயர் கன்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஒட்டகத்துக்கு கன்று அப்படிங்கிறது இளமை பெயர். அதே மாதிரி ஓணானுக்கு குட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓணான் குட்டி. ஓணானுக்கு குட்டி அப்படிங்கிறது தான் இளமை பெயர். ஒந்திக்கு பார்ப்பு பிள்ளை அப்படிங்கிறது இளமை பெயருங்க. ஒந்தி பார்ப்பு, ஒந்தி பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஓநாய்க்கு குருளை குட்டி அப்படிங்கிறது இளமை பெயர். ஓநாய் குருளை, ஓநாய் குட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களாங்க? சிங்க குருளை சொல்ற மாதிரி ஓநாய் குருளை, ஓநாய் குட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கடமைனா காட்டு பசு அல்லது கடமான். ஓகேங்களாங்க? அதுக்கு கன்று, குளவி அப்படிங்கிறது இளமை பெயருங்க. காட்டு பசு அல்லது கடமானுக்கு கன்று, குளவி அப்படிங்கிறது இளமை பெயருங்க. அதே மாதிரி கந்தூரி மானுக்கு கரு அப்படிங்கிறது இளமை பெயருங்க. கந்தூரி மானுக்கு கரு அப்படிங்கிறது இளமை பெயர். கவரிமானுக்கு கன்று அப்படிங்கிறது இளமை பெயருங்க. கவரிமானுக்கு கன்று அப்படிங்கிறது இளமை பெயர். அதே மாதிரி கழுதைக்கு குட்டி, கன்று ரெண்டுமே வருங்க. கழுதை குட்டின்னு சொல்லுவாங்க, கழுதை கன்றுன்னு சொல்றாங்க. ஓகேங்களாங்க? நம்ம புக்ல கழுதை குட்டின்னு தான் இருக்கும். ஓகேங்களாங்க? கழுதை கன்று, கழுதை குட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி குதிரைக்கு மரி, குட்டி, கன்று. ஓகேங்களாங்க? குதிரைக்கு மரி, குட்டி, கன்று அப்படிங்கிறது இளமை பெயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களாங்க? அதே மாதிரி குரங்குக்கு குட்டி, குளவி, மகவு, பிள்ளை, பரல், பார்ப்பு, குட்டம். ஓகேங்களா? இது எல்லாமே இளமை பெயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. குரங்கு குட்டி, குரங்கு குளவி, குரங்கு மகவு, குரங்கு பிள்ளை, குரங்கு பரல், குரங்கு பார்ப்பு, குரங்கு குட்டம் அப்படிங்கிறது இதோட இளமை பெயருங்க. அதே மாதிரி கீரிக்கு பிள்ளை, குட்டி, பரல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம கீரி பிள்ளை மட்டும்தான் புக்கில் பார்த்துருப்போம். அவுட் சோர்ஸ்ல கீரி பிள்ளை, கீரி குட்டி, கீரி பரல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களாங்க? சிங்கம்னா அரிமா. ஓகேங்களாங்க? அதுக்கு என்னெல்லாம் சொல்றாங்க பாருங்க.
குட்டி குருளை போதகம் அப்படி சொல்லிட்டு சொல்றாங்க. குருளைங்கிறது புக்ல இருக்கும். இந்த குட்டி போதகம் புக்ல இருக்காது. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. சிங்கத்துக்கு போதகம் அப்படிங்கிற ஒரு இளமை பெயரும் இருக்கு. அதே மாதிரி தவளைனா குட்டி குஞ்சி பேத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்களா? தவளைனா குட்டி குஞ்சி பேத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நண்டோட இளமை பெயர் நண்டு குஞ்சி. ஓகேங்களாங்க? நண்டோட இளமை பெயர் நண்டு குஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி நரிக்கு குருளை குட்டி பரல் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நரிக்கு குருளை குட்டி பரல் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நவ்வினா புள்ளிமான். ஓகேங்களாங்க? அதுக்கு மரி குட்டி அப்படிங்கிறது இளமை பெயருங்க. மானுக்கு மரி குட்டி அப்படிங்கிறதும் இளமை பெயர். அதே மாதிரி நாய்க்கு குருளை குட்டி பரல். ஓகேங்களாங்க? நாய்க்கு குருளை குட்டி பரல் அப்படிங்கிறது இளமை பெயர். அதே மாதிரி பன்றிக்கு குருளை குட்டி பரல் பிள்ளை அப்படிங்கிறது இளமை பெயர். பன்றி குட்டி, பன்றி குருளை, பன்றி பரல், பன்றி பிள்ளை அப்படிங்கிறது இளமை பெயர். பாம்போட இளமை பெயர் பாம்பு குட்டிங்க. ஓகேங்களாங்க? பாம்பு குட்டி, பாம்பு குஞ்சுன்னு போட்டக்கூடாது, பாம்பு குட்டி. புல்வாய்னா மான், அதோட இளமை பெயர் மரி குட்டிங்க. புல்வாய்னா மானு, அதோட இளமை பெயர் மரி குட்டி. அதே மாதிரி புலியோட இளமை பெயர் பாருங்க, பரல் மட்டும்தான் புக்கில் இருக்கும். இந்த குருளை இருக்காது, குட்டி இருக்காது, பிள்ளை இருக்காது, போதகம் இருக்காது. இது எல்லாமே சிங்கத்துக்கும் வரும். ஓகேங்களாங்க? அதே மாதிரி நல்லா ஞாபகம். பரல் மட்டும் சிங்கத்துக்கு வராது, மற்றதெல்லாம் சிங்கத்துக்கும் வரும், புலிக்கும் வருது. ஓகேங்களாங்க? நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி புனுகு பூனைன்னா பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. புனுகு பூனைன்னா பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி பூனைக்கு குட்டி பரல் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பூனைக்கு குட்டி பரல் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி பேனுக்கு செல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பேனுக்கு செல் அப்படிங்கிறது இளமை பெயர். மடமானுக்கு மரி அப்படிங்கிறது இளமை பெயருங்க. மடமானுக்கு மரி அப்படிங்கிறது இளமை பெயர். அதே மாதிரி மறை மான் வகைக்கு கன்று குளவி அப்படிங்கிறது இளமை பெயருங்க. மான் வகைக்கு கன்று குளவி அப்படிங்கிறது இளமை பெயர். மாடுக்கு கன்று அப்படிங்கிறது இளமை பெயருங்க. மாடுக்கு கன்று. மானுக்கு மரி குட்டி கன்று குளவி அப்படிங்கிறது இளமை பெயருங்க. மானுக்கு மரி குட்டி கன்று குளவி அப்படிங்கிறது இளமை பெயர். மீனுக்கு மீன் குஞ்சு சினை அப்படிங்கிறது இளமை பெயர். ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம். மீனுக்கு குஞ்சு சினை அப்படிங்கிறது இளமை பெயர். முசுன்னா பெரிய குரங்கு வகை, அதுக்கு குளவி குட்டி அப்படிங்கிறது இளமை பெயருங்க. முசுன்னா குளவி குட்டி அப்படிங்கிறது இளமை பெயர். முதலைக்கு பார்ப்பு பிள்ளை, இதுவும் இம்பார்ட்டன், நல்லா வச்சுக்கோங்க. முதலைக்கு பார்ப்பு பிள்ளை அப்படிங்கிறது இளமை பெயருங்க. ஓகேங்களாங்க? அதே மாதிரி முயலுக்கு குருளை குட்டி பரல் பிள்ளைங்க. ஓகேங்களாங்க? குருளை குட்டி பரல் பிள்ளை அப்படிங்கிறது இளமை பெயருங்க. அதே மாதிரி மூங்கான்னா கீரி, அதுக்கு குட்டி பரல். ஓகேங்களாங்க? குட்டி பரல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, இல்லைன்னா கீரி பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களாங்க? கீரி பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுவும் கரெக்டு தான். அதே மாதிரி யானைக்கு கன்று குளவி கலபம் போதகம் கயந்தலை, இது எல்லாமே யானையோட இளமை பெயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யானை கன்று, யானை குளவி, யானை கலபம், யானை போதகம், யானை கயந்தலை, இதெல்லாமே யானையோட இளமை பெயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி வரையாடோட இளமை பெயர் வருடை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வரையாடோட இளமை பெயர் வருடை. அதே மாதிரி வவ்வாலோட இளமை பெயர் குட்டி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வவ்வாலோட இளமை பெயர் குட்டி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வெறுகு காட்டுப்பூனையோட இளமை பெயர் வந்து குட்டி பரல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லை, வெறுகுன்னா காட்டுப்பூனை, இதோட இளமை பெயர் வந்து குட்டி பரல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களாங்க? அது ஒரு சின்ன குறிப்பு என்னன்னா, பொதுவாக முட்டையிடுபவற்றின் இளமை பெயர் குஞ்சு என்பதும், நேரடியாக ஈனுபவற்றின் இளமை பெயர் குட்டி என்பதும் ஆகும். ஓகேங்களா? முட்டையிட்டு குஞ்சு குறிக்கிறது எல்லாமே குஞ்சு என்பதும், நேரடியாக ஈனுபவற்றின் இயற்பெயர் பெயர் இளமை பெயர் வந்து குட்டி என்பதாகும். கடைக்குட்டி முதலிய வழக்குகளில் குட்டி என்னும் பெயர் மக்கட்கும் உண்டு. மக்களுக்கும் குட்டி அப்படிங்கிற இளமை பெயரும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி சில உயிரினங்களின் இளமை பெயர் ஏதேனும் ஒரு அடைமொழி பெற்ற பொது பெயராகவே வழங்கும். எடுத்துக்காட்டு நரிக்கிளிறு, அரைத்தவளை, குட்டி விழா, பிள்ளை விளாத்தி. ஓகேங்களாங்க? இது எல்லாமே ஒரு அடைமொழியாவே விளங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி பறவைகளோட இளமை பெயர் பாருங்க, காக்கைக்கு குஞ்சு பிள்ளை பார்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? காக்கைக்கு குஞ்சு பிள்ளை பார்ப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கிளிக்கு குஞ்சு பிள்ளை பார்ப்பு. கிளிக்கும் குஞ்சு பிள்ளை பார்ப்பு. அதே மாதிரி கோழி குஞ்சு. ஓகேங்களாங்க? குருவி குஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? இது போக தாவரங்களோட இளமை பெயர் பாருங்க, கமுகுன்னா கன்று பிள்ளைங்க. கமுகுன்னா கன்று பிள்ளை.
தென்னைக்கு கன்று பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தென்னங்கன்று தென்னம்பிள்ளை. இந்த மாதிரி நெல்லுக்கு நாற்று அப்படிங்கிறது இளவை பேருங்க. பலாக்கு கன்று. ஓகேங்க, பலாக்கன்று. பனைக்கு வடலி அல்லது மடலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பனைக்கு வடலி அல்லது மடலி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வேம்புக்கு கன்று. ஓகேங்களா, வேப்பங்கன்று. எலுமிச்சைக்கும் கன்று, எலுமிச்சை கன்று. வாழைக்கு குட்டி பிள்ளை. ஓகேங்களா, இது போக வாழை கன்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களாங்க, வாழைக்கு குட்டி பிள்ளை, அது போக கன்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி மாக்கு மாங்கன்று. ஓகேங்களாங்க, மாங்கன்று அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா, இது போன்ற மேலும் தகவலுக்கு தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களாங்க. ஓகே, தேங்க்யூ.